Ladakh Ooty HD video part 5. Welcome to A1 Views. Friends, like, share and subscribe பண்ணிருங்க, மறந்துடாதீங்க பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. இந்த பார்ட் 5ல் வந்து நாங்கள் ஊட்டிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது லவ்டேல் வழியாக வந்தோம். அங்கே அந்த லவ்டேலில் வந்து ட்ரெயின் வர்றது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ட்ரெயின் வர வியூ உங்களுக்காக நான் காட்டுறதுக்காக தான் வந்து இப்போ இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ ஊட்டியிலேருந்து குன்னூர் நோக்கி போகும்போது அந்த ட்ரெயின் வந்து இப்போ இங்கே லவ்டேல் ஜங்ஷனில் நிற்கும். கரெக்டாக பார்த்திங்கன்னா நின்றுட்டுருக்குது பாருங்கள். இப்போ இந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதாவது வந்து உங்களுக்கு வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து டீசல் இன்ஜின் வரும். ஊட்டியிலேருந்து குன்னூர் போகிற வரைக்கும் டீசல் இன்ஜின் வரும். குன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு நிலக்கரி, அதாவது வந்து உங்களுக்கு சார்கோல் இன்ஜின் வரும். அப்போது இன்ஜின் பார்த்திங்கன்னா குன்னூரில் நிறுத்தி இன்ஜினை மாற்றி தான் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போது அந்த ஒரு ட்ரெயின் மூவ் ஆகுது பார்த்திங்களா, அந்த ட்ரெயின் வந்து மேட்டுப்பாளையம் போகுது. அந்த ட்ரெயின் வந்து பக்கத்தில் வரும் பாருங்கள். இப்போ இந்த ஸ்டாப்பிங் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வருது. ட்ரெயின் வந்துட்டுருக்கு பாருங்கள். நான் பாருங்கள் காட்டுறேன், எவ்வளோ அழகாக பாருங்கள். ரெண்டு பக்கமும் செடிகள் இருக்குது. அது அப்படியே குகைக்குள்ளே போகுது. ஒரு சின்ன ஒரு டனல் மாதிரி பிரிட்ஜுக்குள்ளே போகிற மாதிரி போகுது பாருங்கள். எவ்வளோ அழகாக போகுது பாருங்கள். இந்த இடம் பார்த்திங்கன்னா உயிரே மூவியில் ஷாருக் கான் வந்து ஒரு சாங் ஒன்று வரும் தெரியுங்களா, தக்க தைய தைய தைய, அந்த சாங் வந்து இந்த இடத்துல தான் எடுத்தாங்க, ஷூட்டிங் எடுத்தது இந்த இடம் தான். அது ட்ரெயின் பாருங்கள், எவ்வளோ பேர் அப்படி அழகாக உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. கூடி சீக்கிரத்தில் ஒரு ட்ரெயின் விலாக் நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஊட்டி ட்ரெயின் விலாகு. இங்கே பாருங்கள், 5 பெட்டி இழுத்துட்டு போகுது இந்த ட்ரெயின். எவ்வளோ அழகாக போகுது. இதுதான் லவ்டேல் ஜங்ஷன். ட்ரெயின் போயிடுச்சு. அப்படியே மெதுவாக 4 மணி நேரம் ஆகும் மேட்டுப்பாளையம் போய் சேர்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனீங்கன்னா இந்த வழி பார்த்திங்கன்னா கேத்தி வழியாக மஞ்சூர் போய் மஞ்சூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழி 75 கிலோமீட்டர்ஸ் மேட்டுப்பாளையம் போகணுன்னா இந்த வழியில். இது ஒரு முக்கியமான இடம். இந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டி ஆகணும். இதுக்கு முன்னாடி யூடியூபர்ஸ் உங்களுக்கு காட்டினாங்களா இல்லைன்னு தெரியல. ஆனால் இந்த இடம் வந்து சம ஸ்பாட்டு. இது மேக்ஸிமம் யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. இதுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா லவ்டேல் ஜங்ஷனில் இருக்குது. இதுக்கு பேர் ஷூட்டிங் ஸ்பாட்டு. ஃபுல்லாக தைல மரம் தான், தைல மர காடு அப்படின்வாங்க. நல்ல அருமையான இடம். இது வந்து அங்கே போய் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கெலாம் நல்லா இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ புதுசாக கல்யாணமானவங்களாம் வந்து இந்த அவுட்டோர் ஃபோட்டோ ஷூட்டுக்கு வராங்கள்ல, அவங்களாம் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா செம்மையாக ஃபோட்டோ எடுக்கலாம். அந்த மாதிரி இடங்க பாருங்கள். இப்போ மழை பெஞ்சனால கொஞ்சம் ரொம்ப, இப்போ மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. மழை பெஞ்சனால அந்த இடம்லாம் கொஞ்சம் ஈரமாக வழுக்கலாக இருக்குது. அதனால் நீங்கள் யாராவது வரும்போது மழை இல்லாத போது வாங்க, ரொம்ப வழுக்கும், ஸ்லிப்பியாக இருக்கும், பார்த்து வாங்க சரிங்களா. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருங்க. ஒரு மரம் கீழே விழுந்து உடஞ்சிருக்குது. அந்த மரம் பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்குள்ளே உட்காந்தே ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. நல்ல ஃபோட்டோகிராஃபர் இருந்தால் இங்கேயே அழகாக நிறையா ஷூட் எடுப்பாங்க. செம்மையாக இருக்கும் பாருங்கள். ஆனால் என்னென்னா நானும் என் ஃப்ரெண்டு மட்டும்தான் தனியாக வந்திருக்கோம். அதனால் நமக்கே பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது இந்த இடத்த பார்த்தா. ஆனால் அந்த மாதிரி தான் இருக்குது பிளேசஸ், அந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். அங்கங்கே வழுக்குது. நம்ம கேமராமேன் வேறு விழுந்துட்டார். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கூட வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கூட வந்துட்டுருக்குறாப்புல. இதுக்கு மேலே போனோம்னா ஒரு கிரவுண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரவுண்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மரம் ரொம்ப லென்த்தாக இருக்குது, ஹைட்டாக இருக்குங்க. அந்த மரம் பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் விடக்கூடிய இந்த இலைகள்லாம் காஞ்சு இருக்கும்போது இதை எடுத்துகிட்டு போய் காய வச்சு இதில் இருந்தால் தைலம் தயாரிக்கிறாங்க. எல்லாம் நீலகிரி தைலம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த நீலகிரி தைலம் ரொம்ப ஃபேமஸானது. அந்த நீலகிரி தைலம் இதில் இருந்தால் மேக் பண்ணுறாங்க.
வாங்க நான் உங்களுக்கு அப்படியே நான் கூட்டிகிட்டு போய் மேலே கிரவுண்டு கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். அந்த கிரவுண்டு தான் வந்து லாரன்ஸ் ஸ்கூல் கிரவுண்டு. ஆக்சுவலாக நான் அந்த கிரவுண்டுக்கு ஏறுறமே அந்த இடம் வந்து ரொம்ப வழுக்கலாக இருக்க மாட்ட தெரியுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் செம்ம வழுக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பாசம் பிடிச்சி கிடக்குது. அந்த இதெல்லாம் பார்த்தீங்களா, தெரியுதா எப்படி வழுக்கலாக இருக்குன்னு. வந்துட்டோம், மழை வேறு இதில் பாருங்கள். இதுதான் வந்து லாரன்ஸ் ஸ்கூலோடைய ஓல்டு கிரவுண்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேக்ஸிமம் யாருமே யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்களாட்டு தெரியுது. இது எனக்காக ஒரு நாள் இங்கே வந்து இந்த ஃபுட்பாலு சின்னவங்க 7th ஃபுட்பால் அந்த மாதிரிலாம் நடத்துவாங்க. அப்போல்லாம் இங்கே செம்ம கூட்டமாக இருக்கும். பாருங்கள் மேலேருந்து காட்டும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மரம் அப்படியே ஒவ்வொரு மரமும் பார்த்திங்கன்னா ஒரு எல்லாம் 80 to 100 ஃபீட்குள்ளே வரும். ஆனால் ஒவ்வொரு மரமும் வித்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி பக்கம் இருக்குது ஹைட்டு. அந்தளவுக்கு பெரிய மரங்கள் இருக்குது. நான் காட்டுறேன் வாங்க. கீழே இறங்கி ஒரு பெரிய மரம் இருந்துச்சு, நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம இந்த இங்கிலீஷ் மூவி எல்லாம் எடுத்து பார்ப்போம்ல, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழேருந்து ஒரு ஷார்ட் போயிட்டு அப்படியே மேலே பார்த்து அப்படியே கேமராவை சுற்றுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள், நல்லா இருக்கும். ஒரே நிமிஷம் அப்படியே மெதுவாக பிடிச்சி இறங்கிக்கிறேன். வழுக்குது இந்த இடத்துல. ஒரு வழியாக இறங்கியாச்சு. இதுக்கு மேலே இறங்க முடியாது, ஓடி தான் ஆகணும். வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு செம்மையாக ஒரு பெரிய மரத்தை காட்ட போகிறேன். சினிமாவில் எப்படி ஒரு படம் எடுப்பாங்களோ அதே மாதிரி ஒரு வியூ ஆங்கிளில் உங்களுக்கு நான் வந்து வீடியோ ஷூட் பண்ண போகிறேன். பாருங்கள், அப்படியே இப்படி திருப்பி அப்படி மறுபடியும் இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குங்க. இந்த ஒவ்வொரு பழைய மூவிலாம் ஃபாரஸ்ட்குள்ள மூவிலாம் இப்படி தானே காட்டுவாங்க. நம்ம சும்மா ஒரு சாதா ஒரு சாம்சங் நோட் 20 அல்ட்ராவில் இந்த ஒரு எப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆடாமல் கரெக்டாக எடுத்துருக்குறோம். ஆனால் வந்து ப்ரொஃபஷ்னலாக ஒரு கேமரா நம்ம போகும்போது அதில் ஷூட் பண்ணும்போது அதோட வியூ கிளாரிட்டி அது வேறு லெவலில் இருக்கும், உங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணும். நம்ம வந்து மொபைல்லே இந்த அளவுக்கு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்குறோன்னா பாருங்கள். ஆனால் இந்த இடத்துலலாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் தரேன், கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து பாருங்கள். ஷூட் எடுக்கிறதுக்கெலாம், ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு, யூடியூப் வ்ளாகிங்க்கெலாம் அருமையான இடம். பாருங்கள், இந்த மரம் விழுந்தாலும் ரொம்ப வருஷமாக இருக்கும். ஆனால் அந்த மரம் பாருங்கள் உதுத்து போகாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த நியூ கப்புல்லாம் கல்யாணம் ஆகிட்டு அவுட்டோர் ஃபோட்டோ ஷூட்டுக்கு வராங்களே, அதுக்கெல்லாம் இந்த இடத்துல வந்தால் செம்மையாக இருக்கும். வாங்க நம்ம கீழே போகலாம். ஆனால் ரொம்ப பார்த்து தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே நான் சொல்ல மாட்டேன், இங்கே இது இருக்குது இது இந்த ரத்தத்தை உறிஞ்சும் இல்லைங்க, அட்டைப்பூச்சி, அது இங்கே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பார்த்து வரணும். ஆனால் செம்மையாக குளிருது. மழையும் லைட் அப்படியே சின்னதாக அப்படியே பிசுறு அடிக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அந்த இடம் தான் ஊட்டி. உண்மையாலுமே அது வந்து செமைங்க. ஆனால் வந்து அந்த மாதிரி மலைகளின் அரசி அப்படின்னா அது பெரிய விஷயம் தானுங்க. இப்போ நாங்கள் அங்கேருந்து கிளம்பி அப்படியே உங்களுக்கு அந்த வியூ நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் தூரம் போய் இது ஃபுல்லாகவே எல்லாமே யூக்கலிப்டஸ் ட்ரீ தான் ஃபுல்லாகவே இருக்குங்க. இங்கெல்லாம் இங்கே முன்னாடி போதுங்க, நமக்கு முன்னாடி இந்த இசூஸ் வண்டி, இந்த மாதிரி பொலீரோ ஜீப்பு, இந்த மாதிரி வண்டிக்கு தான் இங்கே அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க இங்கே போகிறக்கு. நல்லா இருக்குங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கேருந்து வந்து டவுனுக்கு போகிறோம். வேறு வழியில் கேத்தி வழியாக போகலான்னு சொல்லிட்டு போகிறோம். அந்த ஊருக்குள்ளேயில் இப்போ நான் போகிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வீடுக. அங்கே ஒரு வந்து மஸ்ஜிது பள்ளிவாசல் ஒன்று இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். ஆக்சுவலாக இன்றைக்கி ஃப்ரைடே, அதனால் வந்து நாங்கள் வந்து இப்போ ஃப்ரைடே நமாஸ்க்காக போயிட்டுருக்குறோம். எங்கே போகலான்னு சொல்லிவிட்டு அப்படியே பிளான் பண்ணிவிட்டு போயிட்டுருக்குறோம். இந்த நமாஸ்க்கு இங்கே கேத்தியில் இந்த நமாஸ்க்கு போகலாமா, லவ்டேலில் இருக்கிறது, இல்லை டவுனுக்கு போயிடலாமான்னு சொல்லிவிட்டு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ ஒருத்தர்கிட்ட கேட்டோம், கீழே போனீங்கன்னா நமாஸ் மஸ்ஜித் இருக்குது, நாங்கள் அதுக்காக கீழே போயிட்டுருக்குறோம். இதெல்லாம் லவ்டேலுக்கு சேர்ந்ததாங்க. லவ்டேலுடைய லிமிட்டில் அந்த அட்டி தான் இதெல்லாம்.
ரோடு சிங்கிள் ரோடு தான். இப்போது பெரிய ஒரு லாரியே வந்தாலும் நம்ம வந்து ஒன்று ரிவர்ஸ் எடுத்து அவங்களுக்கு வழி விடணும். இல்லாட்டினா லாரி வர்றது முன்னாடியே பார்த்துட்டோம்னா எங்கேயாவது சைடில் எங்கேயாவது நம்ம அப்படியே ஓரமாக வண்டி நிறுத்திடணும். இப்போ நீங்கள் கீழே பார்க்குறது எல்லாமே கேத்தியோடதுங்க. கேத்தி அப்படியே பாலடாக்கு போய்க்கலாம். இது வந்து அந்த வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேத்தியோட வியூ தெரியும். காட்டுறேன் பாருங்கள். மஸ்ஜிது பக்கத்தில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மஸ்ஜிதோட டவர் தெரியுது. இந்த வீடு பாருங்களேன் எவ்வளோ அழகாக ரொம்ப ஓல்டாக கட்டியிருக்காங்க. எலிவேஷனில் செம்மையாக இருக்குது. மஸ்ஜிதோட டவர் தெரியுது பாருங்கள். வந்துட்டோம் நம்ம லவ்டேல் ஜங்ஷனுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே வந்துட்டோம். இங்கே இருக்கவங்க எல்லாமே வீடு வந்து கீழே இருக்கும், இல்லாட்டினா மேலே இருக்கும். வண்டி அவங்க ரோட் சைடில் இங்கே நிறுத்திட்டு தான் போகணும். வீடுகள்லாம் பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஒரு பாய் இப்படி போங்க, வண்டி நிறுத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வழி சொல்லி கொடுக்குறாரு. தான் ஃப்ரெண்ட்ஸ் மஸ்ஜித். ஆனால் லாக்காக இருக்குது. ஸோ நம்ம டவுனுக்கே போயிடலாம் இன்றைக்கி நமாஸ் பண்ணுறக்கு, தொழுகிறதுக்கு. பார்த்திங்களா மழை லைட்டாக பேஞ்சிட்டு தான் இருக்குது. ஏன்னா இப்போ டைம் பார்த்திங்கன்னா 12 o'clock தான் ஆச்சு. அதனால் வந்து நம்ம 1 o'clock தான் ப்ரேயரு. அதனால் அதுக்குள்ளே நம்ம டவுனுக்கே போயிடலாம். இன்றைக்கி உங்களுக்கு நான் அருமையான ஒரு மஸ்ஜிது காட்ட போகிறேன். ரொம்ப ஹில்ஸில் வந்து டாப்பில் ஹைட்டில் இருக்கக்கூடிய நொண்டிமேடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்து பேர் ஊட்டியில். அந்த நொண்டிமேட்டில் இருக்கிற பள்ளிவாசலுக்கு இன்றைக்கி நம்ம தொழுகிறதுக்கு போகலாம். வேறு லெவலில் இருக்குங்க. அந்த இடத்துக்கு போய் அங்கே நின்று அந்த ஒரு கடவுள் பிரார்த்தனை பண்ணுறதே வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான். ஏன்னா நம்ம தொழுகைக்காக வந்து ஒரு இறைவனை வணங்குவதற்காக ஒரு உயரமான இடத்துல நடந்து போய் அங்கே இதுக்காக பிரத்யோகமாக போகிறதுன்றது வந்து பெரிய விஷயந்தான். அது வந்து என்றைக்குமே நம்மளுடைய உள்ளங்களை தான் இறைவன் பார்ப்பான். நம்ம வந்து என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோன்றதான் பார்ப்பான். நம்ம வந்து மற்றவங்களுக்காக போய் நம்ம தொலை போகிறதில்ல, நம்ம இறைவனை வணங்குவதற்காக போகிறனால வாங்க. உங்களுக்கும் காட்டின மாதிரி இருக்கும். தெரியாதவங்களாம் வாங்க, இன்னொரு நாள் வந்தீங்கன்னாலும் அங்கே தொழுது பாருங்கள், செம்மையாக இருக்கும். சின்ன ரூமு தான் இருக்கும், அங்கே சொல்லியிருக்கிறாங்க. நான் உங்களை அங்கே கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இது ஃபுல்லாக உங்களுக்கு இந்த கேத்தியோடைய டவுன் நீங்கள் பார்ப்பீங்க. பார்த்துட்டு நம்ம மறுபடியும் நாங்கள் திரும்பி இதே வழியில் தான் வருவோம். அதனால் உங்களுக்கு அடுத்த செக்மெண்ட்டில் காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் அந்த நொண்டிமேடோட என்ட்ரன்ஸு. நீங்கள் ஊட்டி வந்தோடனேயே ஊட்டியோடைய டவுன் உள்ளே ஸ்டார்ட் ஆகி அந்த மேட்லேருந்து நீங்கள் இறங்குவீங்க. அந்த மேட்லேருந்து இறங்கும் போதே லெஃப்ட் சைடில் இருக்கும் இந்த இடத்துக்கு. இந்த என்ட்ரன்ஸ் பேர் சவுத் வீக்கு. இங்கேருந்து இந்த வழியில் அப்படியே ஒத்தேரி பாதை மாதிரி அப்படியே மெதுவாக மேலே போகணும். இது எல்லாமே ஹில்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வீடியோவில் இப்படி தெரியுது, ஆனால் ஃபுல் டேப்பரான இடம். பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இங்கே ட்ராவல் பண்ணணும். வீடுகள்லாம் பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்க. கீழே வந்து பெல்ட் பீம் போட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டினா தான் இது பில்ட் தாங்கும். ஏன்னா எத்தனையோ மழை பெய்யுது இங்கெல்லாம். நிறையா மழையெல்லாம் ரொம்ப அதிகமாகச்சுன்னா இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சிரமம். ஏன்னா வீடுகள்லாம் நிறைய நிலச்சரிவு இதெல்லாம் ஏற்படும். அதனால் வந்து ரொம்ப பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே நம்ம ட்ராவல் பண்ணணும் இந்த ரோட்லாம். ஏன்னா ஆப்போசிட்டில் ஒரு வண்டி இறக்கத்தில் வந்தாலுமே நம்ம அவங்களுக்கு சைடு கொடுக்கணும். அதாவது வந்து கீழேருந்து வர வண்டிகளுக்கு வந்து மேலேருந்து இறங்குறவங்க வந்து வழி விடணும். அது வந்து ஒரு இங்கே நிறைய பேர் அதை கடைப்பிடிக்கிறாங்க. லோக்கல் பீப்புள்ஸ் இப்போ டூரிஸ்ட்டாக வரவங்களுக்கு அது எதுவுமே தெரியாமல் அவங்க பாட்டுக்கு ஏறி ரைட் சைடில் ஏறி வரனால தான் டிராஃபிக் மேக்ஸிமம் ஏற்படுது. ஒரு டிராஃபிக்கே லைன் பை லைனாக வண்டி நின்றாலும் நம்மளும் அதே மாதிரி லைனில் நின்று தான் போகணுமே தவிர, நமக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி ஏறி போனோம்னா அங்கேருந்து ஒரு லாரி வரும்போது நமக்கு பிளாக் ஆகிரும். தான் பிளாக் ஆகும். அதனால் வந்து ஹில்ஸில் மேக்ஸிமம் அந்த மாதிரி ஒரு ஜேர்னி வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மேலே தான் பள்ளிவாசல் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா இந்த வழியில் போய் சுற்றி வந்து வண்டி அங்கே ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்கும், அங்கே பார்க் பண்ணோம்னா தான் அங்கேருந்து நடந்து தான் போக முடியும் பள்ளிவாசலுக்கு. கார் போகாது. இப்போ மேலே மலை பார்த்திங்கன்னா அங்கே மலையெல்லாம் அப்படியே அந்த சும்மா அப்படியே கசிஞ்சிட்ருக்குது. பாறையில் தண்ணியெல்லாம் செம்ம ஸ்லிப்பரியாக இருக்குது. அங்கே பாருங்கள் ரோடெல்லாம் மழை பெஞ்சு ரோடையவே காணும் எல்லாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அப்படியே மெதுவாக வந்துட்டுருக்குறோம். 2 ரோடு பிரியுது. ரைட் சைடில் போனோம்னா அது சோளக்குள்ளே போகுது. லெஃப்ட் சைடில் ஆக்சுவலாக நம்ம லெஃப்ட் சைடில் தான் போகணும். பாருங்கள் இந்த லெஃப்ட் சைடில் ஒரு வீடு எவ்வளோ அழகாக கட்டி அதோட எலிவேஷன் பண்ணி பெரிய கேட்டு போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. மேலே பார்த்தீங்களா மிஸ்ட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அது இப்போ எல்லாமே சோலை தான். சோலைனா அந்த ஃபாரஸ்ட் அடர்ந்த காட்டுக்கு வந்து சோலைன்னு சொல்லுவாங்க இங்கே. ஃப்ரெண்ட்ஸ் இப்போது வேறு வழி, அந்த வழியில் நாங்கள் போய் வழி இல்லைன்ட்டாங்க. இப்போ வேறு வழியில் ட்ரை பண்ணி போயிட்டுருக்குறோம். இது ரொம்ப வழி இல்லாமல் வண்டியில் ரோட்டில் நிறுத்தினால எங்கள் வண்டி பெரிய வண்டின்றனால போக முடியல. இனோவான்றனால நிறையா 2 வீலர்ஸு கார் எல்லாமே ரோட்லேயே நிறுத்தி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் எப்படி போகிறது ரொம்ப கஷ்டம்தான். அதனால தான் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்குறோம். ஆனால் பாருங்கள் இதுதான் வந்து நீங்கள் ஊட்டியிலேருந்து வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆகக்கூடிய வே. இந்த வழி தான் நீங்கள் ஆக்சுவலாக வருவீங்க. கீழே டவுனில் ஒரு மலையில் அங்கங்கே வீடு கட்டியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே வாழ்கிறவங்களுக்கு இதெல்லாம் பழகிருச்சு. நமக்கு புதுசாக பார்க்கும்போது அது ஒரு வியப்புடன் பார்க்குறோம், அவ்வளோதான். ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது ஊட்டி. வந்து எப்படி இறைவனுடைய வந்து அருட்கொடைன்னு சொல்லலாம். பார்க்கிங் பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் ஃப்ரெண்ட்ஸ். மேலே வீட்டுக்கு மேலே வந்து கார் பார்க்கிங் பண்ணி கீழேருந்து படிக்கட்டு இறங்கி போய் வீட்டுக்கு போவாங்க. இங்கே மேக்ஸிமம் எல்லோரும் அப்படி தான். இங்கே பாருங்கள் இந்த கேப்லாம் எப்படி தான் வண்டி ஓட்டுறது. ஏதோ நம்ம கூட வந்து தம்பி வந்து கொஞ்சம் டிரைவிங்கில் எக்ஸ்பர்ட்டுன்றனால கில்லியாட்ட வண்டி ஓட்டிகிட்டு போகிறாரு. இருந்தாலும் நாங்கள் இங்கே கொஞ்சம் அட்ரஸ் விசாரிச்சுட்ருக்கோம். அந்த மஸ்ஜிதுக்கு இந்த வழியில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை வழி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இங்கே வண்டியை டர்னிங் பண்ணணும், திருப்பிக்கலாம். கீழே போய் திருப்பிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, வாங்க. எல்லா பக்கமும் பாருங்கள், எங்கேயா இருந்தாலும் சரி ஒரு சர்ச் இருக்குது, ஒரு கோயில் இருக்குது, ஒரு பள்ளிவாசல் இருக்குது. எந்த ஊராக இருந்தாலும் சரி, எந்த கிராமமாக இருந்தாலும் சரிங்க, எல்லாருமே சமத்துவமாக தான் இங்கே இருக்கிறாங்க, வாழ்கிறாங்க மக்கள். இங்கே பாருங்கள் அந்த மலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கீழே பாருங்கள் எல்லாமே வந்து கல்டிவேஷன் பண்ணுறதுக்குலாம் ஸ்டெப்பாக இருக்குது பாருங்கள். இங்கே மேக்ஸிமம் கேரட்டு நிறையா வரும். கேரட்டு, கிழங்கு, முட்டைகோஸ் அந்த மாதிரிலாம் நிறையா வந்து அறுவடை செய்வாங்க. கீழே இருக்கலாம் கோஸ் நீங்கள் பார்க்குறதெல்லாம். இங்கே நல்லா சேராக இருக்குது. பரவாயில்ல, இங்கே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரவுண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்னேன் அந்த கார் பார்க்கிங்கு.
வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து காரை கொண்டு போய் அங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து ஏன்னா அங்கே ஃபுல்லாக சேர் இருக்கனால வண்டி போகாது. ஸோ எல்லாருமே இங்கே தான் நிறுத்தியிருக்காங்க இந்த ஏரியாக்காரங்களாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த பள்ளிவாசல் தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த பள்ளிவாசலுக்கு தான் இப்போ நம்ம போகணும். வண்டி இங்கே நிறுத்திட்டு பை வாக் நடந்து போகணும். நான் வண்டி கீழே நிறுத்திட்டேன். அங்கே கீழே நம்ம வண்டி நிற்கிது. இப்போ நின்று நான் நடந்து போகும்போது இந்த வீடியோ கேப்சர் பண்ணேன். பாருங்கள், இங்கே இருக்க வீடுகளை எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இடத்துல எப்படி வண்டி வரும்? ரொம்ப சிரமங்க தான். அந்த பாருங்கள், அந்த கேப்பில் பள்ளிவாசல் தெரியுது பாருங்கள். இனி அந்த மலை மேலே நம்ம நடந்து இப்போ மேலே ஏறி போகணும். ஆக்சுவலாக அங்கே டூ வீலர் தான் வருமாட்டு தெரியுது, ஆனால் டூ வீலர் தான் நிறுத்திடுதா. இங்கே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அந்த பள்ளிக்கு தான் இப்போ நம்ம போகிறோம் தொழுகிறதுக்கு. இன்றைக்கி ஃப்ரைடே. கண்டிப்பாக எங்கேயா இருந்தால் இப்போ மற்ற நேரமாக இருந்தாலும் நம்ம அந்த டைமிங்க்கு தொழுவோம். ஆனால் வந்து இப்போ என்னென்னா ஃப்ரைடேனால் கொஞ்சம் முன்னாடியே வந்தோம்னா கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கிறது. கொஞ்சம் முன்னாடியே வந்து அந்த பயான் பண்ணுவாங்க. அந்த பயானில் போய் நம்ம கலந்துக்கிட்டு அவங்க சொல்கிற வந்து நல்லுபதேசங்களை நம்ம கேட்டு நம்ம வாழ்வியலில் முறைப்படி நடந்தோம்னாலே நமக்கு வந்து நம்ம ஒரு லெஜெண்டாக இருக்கலாம். அதனால் வந்து கொஞ்சம் நேரத்தில் போயிட்டுருக்கோம். பாருங்கள், நடந்து கூட போக முடியும், அந்தளவுக்கு மழை பெஞ்சு எல்லாமே ஸ்லிப் ஆகிருச்சு. ஸோ நம்ம அப்படியே மெதுவாக பார்த்து போயிடலாம். வாங்க அப்படியே போகலாம். की चादर ओढ़े आसमां में उड़ ले, आजा चल। मंजिलों की छोड़ के परवाह रास्तों को ढूंढे, आजा चल। सारा ये जहान अपना, पूरा आसमान अपना, ईंटे बादलों की होंगी, नीला हो मकान अपना। बस जील जिंदगी ढूंढ ले खुशी, चलता चली हुई सबसे बेखबर, बेफिकर, बेफिकर, बेफिकर। ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம். ஏன்னா பள்ளிவாசலுக்கு உள்ளேலாம் வந்து வீடியோ எடுக்க முடியாது. ஸோ வந்து நான் உங்களுக்கு இங்கே வந்து அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அந்த அவுட்ரு மட்டும் காட்டிட்டு நான் அப்படியே போகிறேன் பாருங்கள். ஆனால் அங்கேருந்து அதோடய வியூ பார்த்திங்கன்னா டோட்டல் ஊட்டியே தெரியுது. இதுதான் பள்ளிவாசல் பக்கத்தில் வந்து இந்த உழு செய்கிற இடம். இதுதான் பள்ளி. ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக ப்ரேயர் முடிச்சுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊருக்கு போகலான்ட்டு போயிட்டுருக்குறோம். ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டோம். பாருங்கள், ஃபுல் மிஸ்ட் வந்துருச்சு, செம்மையாக இருக்குது. வாங்க என்ஜாய் பண்ணலாம். அப்படியே நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க போகலாம்.